வணக்கம். இந்த வீடியோவில் மில்க் பேடா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் பால் அதை நம்ம காய்ச்சிக்கலாம். ஸோ இங்கே நாங்கள் 2.5 கப்பு பால் எடுத்துருக்கோம். ஸோ அது நல்லா கொதிக்க வரும்போது நல்லா நீங்கள் கிண்டிகிட்டே இருக்கணும், ஏன்னா அது பொங்கி மேலே வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நம்ம நல்லா கிண்டிகிட்டே இருக்கலாம். ஸோ கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அந்த பால் நல்லா திக்காயிரும், ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்ல ஒரு க்ரீம் மாதிரி ஆயிரும். பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டி ஆயிடுச்சு. ஒரு நல்லா க்ரீமி ஸ்ட்ரக்சருக்கு வந்துருச்சு. ஒரு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அது நல்லா ஒரு திக் பேஸ்ட்டாக வந்துடும். இந்த சமயத்தில் கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். அதை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா சர்க்கரை அந்த பாலில் கரையிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சம் கார்டமன் பவுடர், ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இதுவும் நல்லா ஒரு திக் பேஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நல்லா பேஸ்ட் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் அது நல்லா கூல் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கூல் ஆனதுக்கப்புறம் அதை ஒரு சின்ன சைஸ் பால்ஸாக நம்ம மாற்றிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் அந்த ஷேப்புக்கு மாற்றிடுங்க. இப்போ நம்ம ஷேப்புக்கு மாற்றியாச்சு. இப்போ அதை நம்ம கொஞ்சம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் இங்கே பாதாம் பிஸ்தா யூஸ் பண்ணியிருக்கோம். அதை யூஸ் பண்ணி நீங்கள் நல்லா டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நம்ம மில்க் பேடா ரெடி. ஓகே, இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய்.